4 மாசம் குழந்தை 6 மாசம் குழந்தைக்கு கோல்டு இருக்குன்னு கன்சல்டேஷன் வருது. அதுக்கான ஒரு குட்டி ஹோம் ரெமெடி சொல்றேன். இந்த வீடியோ பாருங்க. வெல்கம் டு கேஆர்டி ஹெல்ப்லைன். டாக்டர் சுந்தரி அஜய்குமார். இப்போ ஒரு 3 ஹோம் ரெமெடி சொல்றேன். காஞ்ச மஞ்சள் கொம்பு 1, 2ல இருந்து 3 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் ஓமம். இது மூணுத்தையுமே நீங்க நல்லா ஒண்ணும் பாதியமா இடிச்சு ஒரு பேன்ல போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. அதுல இருந்து ஃபியூம்ஸ் எல்லாம் வெளியில வரும். இந்த பேன் அப்படியே எடுத்துட்டு போயிட்டு உங்க குழந்தையோட தலை கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் தள்ளி வைக்கலாம். இல்லைன்னா ஒரு துணியில வந்து நீங்க போட்டு முடிச்சு அந்த முடிச்சு எடுத்துட்டு உங்க குழந்தை தலைகிட்ட போய் வைக்கலாம் ஃபார் அ சேஃபர் சைட். செகண்ட் ஹோம் ரெமெடி, கடுகு எண்ணெய் இருக்குல்ல, அதுல கொஞ்சமா பூண்டு கொஞ்சமா முருங்கைக்கீரை இலைய வந்து போட்டு நல்லா பாயில் பண்ணுங்க. அதை வந்து ஃபில்டர் பண்ணிட்டு ஃபில்டர் பண்ண ஆயில் வந்து ரூம் டெம்பரேச்சர் வந்தது உங்க குழந்தையோட பாதத்திலயும் நெஞ்சிலையும் நல்லா பரப்பரன்னு தேய்ச்சி விடுங்க. தேர்ட் ஹோம் ரெமெடி, உங்க வீட்டு பாத்ரூம் நல்லா ஸ்டீம் ஆகுற அளவுக்கு சுட தண்ணி வந்து பக்கெட்ல ஓபன் பண்ணி விடுங்க. அந்த தண்ணியில ஈக்குவலிப்டஸ் ஆயில வந்து நீங்க ஆட் பண்ணிட்டு உங்க குழந்தைய கையில வச்சுட்டு அந்த பாத்ரூம் ஸ்டூல்ல உட்காந்துருங்க ஃபார் 5 to 10 minutes. இந்த மாதிரி குழந்தை வந்து அந்த ஸ்டீமை இன்ஹேல் பண்ண கோல்டு எல்லாமே இறங்கிடும். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பிரஸ்ட் ஃபீட் பண்ணுங்க. அம்மாக்கள் நீங்க இஞ்சி மிளகு ஜீரகம் போட்டு மேக் பண்ண கஷாயமா குடிச்சிட்டு நீங்க பிரஸ்ட் ஃபீட் பண்ணலாம். இல்லைன்னா நீங்க மட்டன் சூப் இல்ல பெப்பர் சூப் கூட நீங்க ஆப்ஷனலா குடிக்கலாம். நான் மேல சொன்ன ஹோம் ரெமடியை நீங்க கம்மி குவான்டிட்டியில சேஃபா ஜென்டலா பண்ணுங்க, கண்டிப்பா சரியாகும். தேங்க்யூ.